எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா காட்டுக்குள்ளே? அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆலுவாலேருந்து இப்போ மூணாருக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் ஃபஸ்ட் டே என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறேன். இது ஃபஸ்ட்டு பார்ட்டு. அது ஒரு கல்லுக்குள்ளே இருந்தால் வந்துடும் பார்க்கலையே. ஆமாம் ஆமாம், ஒரே ஒரு கல், அந்த கல்லில் இருந்து வந்துருக்கு. அங்கே பாருங்க, ஒரு கல் மேலே மரம் முளைச்சிருக்கு. மண்ணே இல்லாமல் அதிசயமாக இருக்குது. எப்படி தான் அந்த கல் மேலே மரம் முளைச்சிருக்குன்னு தெரில. கொச்சின்லேருந்து நம்ம மூணாருக்கு மேலே ஏறுறப்பே பார்த்திங்கன்னா சைட் சீயிங்காக இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்கலாம். இதுக்கு பேர் சீயப்பாரா வாட்டர் ஃபால்ஸ். ஆகாய கங்கை மாதிரி மேலே இருந்து எப்படி கொட்டுது. ஆஹா, என்ன அழகு! இங்கே ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் போகிற வழியிலேயே ரெண்டாவதாக சைட் சீயிங்காக எதை பார்த்தோம் அப்படின்னா வாரலா வாட்டர் ஃபால்ஸு. அது வளைஞ்சி நெளிஞ்சி கொட்டுச்சு. இது நேராக கொட்டுதுங்க. வாரலா வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து கிளம்ப மனசு வரலை. கேரளாவில் சில இடங்களில் நம்ம ஏமாந்துருவோம். அதெல்லாம் எந்தெந்த இடம் அப்படிங்கிறத போக போக நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு வீடியோவை பாருங்கள். இங்கேருந்து நாங்கள் போகிற வழியிலேயே ஒரு ஸ்பைசஸ் கார்டன் பார்த்தோம். க்ரீன் லீவ் ஸ்பைசஸ் அண்ட் ஹெர்பல் கார்டன். இதுக்கு பேக்கேஜ்லேயே எங்களுக்கு இன்க்ளூடட் டிக்கெட் டூர் ஆப்ரேட்டரே அவங்களே வாங்கி கொடுத்துருந்தாங்க. நம்ம தனியாக போனோம் அப்படின்னா இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் நம்ம வாங்கணும். கொடியாக இருக்கிறது பிளாக் பெப்பர். இன்னும் காய் வைக்கல. இந்த மாதிரி தொங்குது பாரு, அதுதான் அதில் தான் பெப்பர் இருக்கும். இதில் தான் மிளகு காய்க்கும். அடுத்து கொக்கோ காய். எப்பா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். மேலே பாருங்கள், கொக்கோ பழம் ஒன்று தெரியுது. இந்த சாக்லேட்டு கேக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல கொக்கோ பவுடர், அது இதிலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. இந்த ஸ்பைசஸ் கார்டன் மூணார்லேயே மிக பெருசுங்க. கிட்டத்தட்ட 100 ஏக்கரில் இருக்குதான். 3 ஏக்கரில் நமக்கு காட்டுறதுக்காக முக்கியமான ஸ்பைசஸ்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு காயை பார்த்தேன். இதுதாங்க இந்த ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரிலாம் நம்ம சாப்பாடுக்கு சேர்க்குறோம்ல, இது அதோட மரம். அடுத்து நாங்கள் பார்த்தது இன்சுலின் பிளான்ட்டு. இந்த இலை உடம்புல இருக்கிற சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு உதவுமா. இங்கே பாருங்கள், குட்டி அன்னாசி காய். ஆஹா, என்ன அழகு! இது பிரம்ம கமலம், இது பிரம்மி. இந்த பிரம்ம கமலம்லாம் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தியை வளர்க்கறதுக்கு இதை மருந்தாக பயன்படுத்தலான்னு சொன்னார். அடுத்து ருத்ராட்சம் மரம் பார்த்தோம். அதுக்கப்புறமா ஏலக்காய் மரம் பாருங்கள். அது கீழே தான், வேர் பகுதியில் தான் காய்க்குது. இங்கே பாருங்கள், குட்டி ஏலக்காய் காய் தெரியும், பிஞ்சாக இருக்குது. இப்போ அடுத்து அத்திக்காய் மரம் பார்த்தோம். எவ்வளோ பெரிய அத்திக்காய் பாருங்கள். அடுத்து அந்த ஸ்பைசஸ் கார்டனில் இருக்கக்கூடிய ஸ்டோருக்கு போனோம். மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, லவங்கம்னு நம்ம சாப்பாட்டில் சேர்க்குற அத்தனையும் வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் மருந்தும், அந்த ஸ்பைசஸ் எல்லாம் பயன்படுத்தி தயாரித்த மருந்து, ஆயுர்வேத மருந்தும் வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் நட்ஸு, சாக்லேட் எல்லாம் இருந்தது. அடுத்த வீடியோவில் ஃபஸ்ட் டே இன்னும் என்னென்ன பார்த்தோன்னு சொல்கிறேன். பாய்.